என்னதான் நிறைய மூவிஸ் அனிமேஷன் விஷுவல் எஃபெக்ட்லாம் வந்தாலும் கூட அவதார் மூவி பார்க்கும்போது அந்த ஃபீலே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இன்னுமே வந்துட்டு. ஸோ ஏன் இதை பற்றி திடீர்னு பேசுகிறேன் அப்படின்னா, இப்போ தான் ரீசெண்டாக பார்த்தேன், அந்த வைப் இன்னும் குறையல, அதனால தான் அதை பற்றி பேசினேன். அந்த மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இயர்பட்ஸ் லான்ச் ஆகியிருந்தாலும் நம்ம டெஸ்ட் பண்ணாலும் கூட சோனி இயர்பட்ஸ் அப்படின்னு கைக்கு வரும்போது ரியலாகவே அந்த ஃபீல் வேறு. 2009 வந்துட்டு அவதார் வந்த மூவிக்கும் இப்போ வந்துட்டு கூடிய மூவிக்கும் உள்ள விஷுவல் எஃபெக்ட் மாதிரியே இங்கேயும் நிறைய வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் வெர்ஷனுக்கு இந்த வெர்ஷனுக்கும் டிஃப்ரென்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. என்னென்ன சொல்றான் பாருங்க, சில ஃபீச்சரையும் கட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் என்ன அப்படின்றத அன்பாக்ஸ் பண்ணிட்டு ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது லவுடலி டெக் சேனல், நான் சுகுமார். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சோனி எப்பயும் போலயே ஒரு டிஃப்ரெண்டான பாக்ஸில் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் டோட்டலாகவே வந்துட்டு பிளாஸ்டிக்கே யூஸ் பண்ணாமல் தான் வந்து பேக்கிங் வந்து பண்ணியிருக்காங்களாம். ஸோ ரீயூசபிள் பேப்பர் மெட்டீரியல் தான் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா மாடலோட இமேஜ் கொடுத்துட்டு சோனி LinkBuds S அப்படின்ற மாடல் நேமே வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் பேக் சைடில் ஐஃபோன் அண்ட் ஐபேடுக்கு வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. பயப்படாதீங்க, ஆண்ட்ராய்ட்லையும் நல்லாவே ஒர்க் ஆகும். அதுக்கான ஆப்புமே செப்பரேட்டாக இருக்கு. சீலை கட் பண்ணிட்டு பாக்ஸை ஓப்பன் பண்ணோம்னா உள்ள எடுத்தோடனே சார்ஜிங் கேஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் கேஸுக்கு மேலே ஒரு குட்டி ரேப்பர், இதுவும் பிளாஸ்டிக் கிடையாது. அண்ட் உள்ள ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இயர்பட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சார்ஜிங் கேஸை சைடில் வச்சிடலாம். அண்ட் மற்றபடி பாக்ஸில் யூசர் மேனுவல், 360 டிகிரி ஆடியோ கார்டு கொடுத்துருக்காங்க. அண்ட் டைப் சி கேபிள் கொடுத்துருக்காங்க. அண்ட் இயர் டிப்ஸை பொறுத்த வரைக்கும் இயர்பட்ஸில் இல்லாமல் 3 எக்ஸ்ட்ரா வந்து கொடுத்துருக்காங்க. நான் மோஸ்ட்லி சோனியோட ப்ராடக்ட்ஸ் பார்க்கும்போது இப்போ சவுண்ட் அப்படின்னா சவுண்டில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. அது சைஸ் பெருசாக இருக்குது அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. டிவின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நார்மலாக டிவியில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. அது வெயிட் அதிகமாக போகுது இந்த மாதிரிலாம் வந்து பார்க்கவே மாட்டாங்க. ஸோ இது வந்து ட்ராபேக்னா கண்டிப்பாக ட்ராபேக் தான். எங்கன்னு பார்த்தீங்கன்னா இயர்பட்ஸில் இதுக்கு முன்னாடி வந்த மாடல் ஒரு 3 வருஷமாக நம்ம ரிவ்யூ தான் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் X3 எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பாக்ஸாக இருந்தது சார்ஜிங் கேஸு. இயர்பட்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பெருசாக தான் இருந்தது. அப்புறம் X4 வந்து ரீசெண்டாக லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜிங் கேஸ் நல்லா காம்பாக்டாக கொடுத்துருந்தாங்க. பட் உள்ள இருக்கக்கூடிய இயர்பட்ஸ் பாத்தீங்க அப்படின்னா மொரட்டுத்தனமா இருந்தது. பட் கால் நல்லா ஃபிட்டா இருந்தது. பெரிய சைஸா இருக்கனாலே பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி பெருசா இருக்கிற மாதிரி இருந்தது. பட் இங்க அதையும் திருத்தி கொண்டு வந்திருக்காங்க இப்ப இருக்கக்கூடிய இந்த ஒரு மாடல்ல. சார்ஜிங் கேஸ் அப்படின்னு பார்க்கும்போது செம்ம காம்பாக்டா இருக்கு. வெயிட்டா இருக்கிற ஃபீல் சுத்தமாவே இல்ல. பாக்கெட்ல வைக்கிறதுக்கும் சரி கம்ஃபர்டபுளா இருக்கு. பேக்ல வச்சு ஈஸியா எடுத்துட்டு போய்க்க முடியுது. இதுக்கு முன்னாடி வந்த மாடல்லாம் வந்து நல்ல பாலிஷா இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கீழே எல்லாம் வைக்கிறோம் அப்படின்னா அடிக்கடி ஸ்கிராச் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. பட் இது வந்து பாத்தீங்கன்னா மேட் பினிஷா மட்டும் இல்லாம நல்ல ஒரு கிரிப் டெக்ஸ்சர் வந்து கொடுத்திருக்காங்க. இதனால கையில ஹோல்டு பண்றோம் அந்த ஸ்லிப் ஆகும் அந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் கூட இல்ல இதுல. அண்ட் கலர் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம கையில பிளாக் கலர் இருக்கு. இதுலயே ஒயிட் கலரும் இக்ரோ அப்படின்ற இன்னொரு கலர் வேரியண்ட்டுமே இருக்கு. அந்த நெக்ஸ்ட் கேஸை ஓபன் பண்ணிட்டு என்னதான் ஷேக் பண்ணாலும் இயர்பட்ஸ் போட மாட்டேன். ஸோ நெக்ஸ்ட் கேஸை ஓப்பன் பண்ணிட்டு என்னதான் ஷேக் பண்ணாலும் சரி சுத்தமாக கீழே விழுகவே இல்லை. நல்ல மேக்னெட் கிரிப்போட கொடுத்துருக்காங்க. அண்ட் இயர்பட்ஸ்க்கு வந்தோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி பண்ண தப்பு எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டாங்க அப்படின்னு நான் சொல்லணும் சோனி தரப்புல இருந்து. ஏன்னா செம காம்பாக்டான சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி இவங்க வந்து ஒரு 3 வேரியன்ட் கிட்ட லான்ச் பண்ணது எல்லாத்தையும் யூஸ் பண்ணி பார்த்ததுல இதுதான் செம காம்பாக்டாக இருக்கு. திருந்திட்டாங்க சோனி இந்த இடத்துல. ஸோ வெயிட் அப்படின்னு பார்க்கும்போது 4.8 கிராம் தான் இருக்கு. ஸோ சுத்தமாக வெயிட் இருக்கிற ஃபீலே இல்லை. காதுலாம் வச்சோம் அப்படின்னா நல்ல கம்ஃபர்டபுளாகவும் இருக்கு, நல்ல ஃபிட்டாகவும் இருக்கு. என்னதான் தலையை ஷேக் பண்ணாலும் சரி கீழே விழுகவே இல்லை. நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கு. இதுக்கு முன்னாடி ரொம்ப பெருசாக இருந்தது, எல்லாருக்கும் யூஸ் பண்ண கம்ஃபர்டபுள் இருக்காது. இப்போ அந்த கம்ஃபர்டபுளுமே கொண்டு வந்துட்டாங்க. சோனி தரப்புல இருந்து ஒரு அப்ரிஷியேட் பண்ற விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் வந்து லெஃப்ட் ரைட்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. பட் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா சின்னதாக ஒரு டாட் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. சப்போஸ் வந்து கண்ணு தெரியாதவங்கலாம் இதை வாங்குறாங்க அப்படின்னும் போது அவங்க கரெக்டாக லெஃப்ட் அண்ட் ரைட்டை வந்துட்டு கேஸில் பிளேஸ் பண்ணுறதுக்காக இந்த ஒரு விஷயத்தை வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க ஜஸ்ட் இப்போ டச் பண்ணி பார்த்தாங்கனால இந்த மேடு மாதிரி இருக்கும், அதை வச்சு கண்டுபிடிச்சிப்பாங்க. இது ஒரு நல்ல ஹைலைட்டாக இருந்தது. அண்ட் சோனிக்கே தெரியாத இன்னொரு ஹைலைட் நான் கண்டுபிடிச்சது. ஆக்சுவலாக வாக்கிங் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போனேன். கேஸை வீட்லேயே வச்சுட்டு போயிட்டேன். சரி இயர்பட்ஸை பாக்கெட்டில் போகலான்னு போடும்போது சில டைம் மிஸ் ஆகும். அதை தவிர்க்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இயர்பட்ஸும் இன்னொரு இயர்பட்ஸும் ஒட்டுற மாதிரியே வந்து கொடுத்துருக்காங்க. இதனால மிஸ் ஆகிறத தவிர்க்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க. அண்ட் வாட்டர் ரெசிஸ்டன்ட்டை பொறுத்த வரைக்கும் IPX4 ரேட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு ப்ரீமியம் மாடல் அப்படின்றனால இன்னும் கொஞ்சம் அதிகமாக வந்து கொடுத்துருக்கலாம். சப்போஸ் வேர்வையெல்லாம் பட்டுறது அப்படின்னும் போது ப்ரொடெக்ஷனாக இருக்கும். பட் டைரக்ட் தண்ணிக்குள்ளெல்லாம் போட்டுறாதீங்க. ஸோ நார்மலாக இதில் இருக்கக்கூடிய ஹைலைட் மட்டும் சொல்லாமல் ஆப் பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஃபீச்சரும் அப்பப்போ சொல்லிடுறேன், உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இயர்பட்ஸ் காதில் கரெக்டாக தான் ஃபிட்டாக இருக்கான்னு பார்க்கறதுக்கே வந்து செப்பரேட்டாக ஆப்பில் வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது மூலியமாக டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இயர்பட்ஸ் கரெக்டாக ஃபிட்டாக இருந்தது அப்படின்னா டிக் மார்க் வரும். இல்லை இயர் டிப் வந்து லூஸாக இருக்குது இல்லை டைட்டாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இன்ட்டு மார்க் வரும். அதை வச்சு நீங்கள் வந்துட்டு மாற்றிக்க முடியும் இந்த இயர் டிப்பை வந்துட்டு. ஸோ இது சேஞ்ச் பண்ணுறதுனால யூஸ் பார்த்தீங்க அப்படின்னா சவுண்ட் எஃபெக்ட் இனிமேல் நல்லா பெட்டராக இருக்கும். சோனியில் எந்த அளவுக்கு சவுண்டில் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்களோ அதே அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன்லையும் இப்போ நல்லாவே கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது உங்களோட ஃபீச்சர்ஸ்.
ஃபீச்சர்ஸ்லாம். அந்த வகையில் பார்க்கும்போது நார்மலாக நீங்கள் ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணுற மாதிரி அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் ஆஃப் பண்ணிட்டு பேட்டரி லைஃப் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாவே கிடைக்கும். அதே சமயம் ஆம்பியன்ட் சவுண்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதை எனேபிள் பண்றோம் அப்படின்னும் போது சரௌண்டிங்ல என்னெல்லாம் சவுண்ட் இருக்கோ எல்லாத்தையும் பூஸ்ட் பண்ணி உங்க காதுல கொடுக்குது. பக்கத்துல ஏதாவது ஸ்பை வேலை பார்க்கணும் அப்படின்னா கூட அதை எனேபிள் பண்ணிட்டோம் அப்படின்னா கிளியரா பக்கத்துல இருக்க ஆடியோ எல்லாமே கேட்குது. அந்த அளவுக்கு நல்லாவே வந்துட்டு என்லார்ஜ் பண்ணி கொடுக்குது சவுண்டை வந்துட்டு. அண்ட் நெக்ஸ்ட் ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் ஒன்ஸ் எனேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா சரௌண்டிங்ல இருக்க நாய்ஸ் எல்லாத்தையுமே மேக்ஸிமம் லெவல் வந்துட்டு ரெடியூஸ் பண்ணிடுது. ரியலாவே வந்து செம அமைதியான ஒரு ஃபீல் கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம் எனேபிள் பண்ணும்போது. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக் டு சேட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் நம்ம பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட நம்ம பேசுகிறோம் அப்படின்னும் போது பாட்டு ஓடிட்டு இருந்துச்சு அப்படின்னா நம்ம கத்தி பேசுகிற மாதிரி இருக்கும். அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்னு நமக்கு கேட்காது. அது கேட்கணும் அப்படின்னா சாங்கை வந்து பாஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதுக்கு பதிலாக ஸ்பீக் டு சேட்டை எனேபிள் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம பேசுகிறோம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆடியோ வந்து ஸ்டாப் ஆயிரும். நம்ம பேசுகிற ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னா அகைன் வந்து பிளே ஆக ஆரம்பிச்சிடும். பட் இந்த ஃபீச்சர் வந்து என்னதான் ஹைலைட்டாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் பட் ரியல் லைஃப்பில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு எனக்கு யூஸ் இல்லாத ஃபீல் தான் இருந்தது. எப்பயுமே நான் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிற மாதிரி தான் இருக்கு. நெக்ஸ்ட் அடாப்டிவ் சவுண்ட் கண்ட்ரோல்ன்ற ஒரு ஆப்ஷன் நிறைய இடத்துல எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நார்மலாக நீங்கள் வந்து ஏர்போர்ட் போகிறீங்க இல்லை ரயில்வே ஸ்டேஷன்ல எல்லாம் இருக்கீங்க அப்படின்னா சில அனௌன்ஸ்மெண்ட்லாம் பண்ணுவாங்க. அந்த டைமில் நமக்குலாம் வந்து கேட்காது. இல்லை நடந்து போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா பேக் சைடில் ஏதாவது பைக் வருது அப்படின்னா ஹார்ன் அடிப்பாங்க, நம்ம கேட்காம போயிடும். இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அடாப்டிவ் சவுண்ட் கண்ட்ரோலை எனேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து இயர்பட்ஸை டிடெக்ட் பண்ணிட்டு இப்போ நீங்கள் உட்காந்துருக்கீங்க, நடந்துட்டு இருக்கீங்க, படுத்துட்டு இருக்கீங்க அப்படின்றத பொறுத்து உங்களுக்கு அந்த நாய்ஸ் கேன்சலேஷனே வந்துட்டு எனேபிள் பண்ணுறது, டிசேபிள் பண்ணுறது, லெவல்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது, கம்மி பண்ணுற எல்லா வேலையுமே பண்ணிக்கும். ஸோ ஒரு அளவுக்கு வந்து நீங்கள் ரோட்டில் போகும்போது சேஃபாக இருக்கிறதுக்கும் இந்த ஒரு ஆப்ஷன் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. அண்ட் நார்மலாக 2 இயர்பட்ஸ்லேயும் ஆப்டிகல் சென்சார் கொடுத்துருக்காங்க. காதில் வச்சிங்க அப்படின்னா ப்ளே ஆகும், எடுத்தீங்க அப்படின்னா பாஸ் ஆயிரும். அண்ட் கனெக்டிவிட்டியை பொறுத்த வரைக்கும் ப்ளூடூத் 5.2ல ரன் ஆகிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஒரே டைமில் பார்த்தீங்க அப்படின்னா 2 டிவைஸில் உங்களால் கனெக்ட் பண்ணிக்க முடியும். அதுக்காக பேக் சைடில் ஒரு பேர் பட்டன் கொடுத்துருப்பாங்க. ஒரு டிவைஸில் ஏற்கனவே கனெக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதை ஆஃப் பண்ணிட்டு பேர் பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா இன்னொரு டிவைஸில் கனெக்ட் பண்ணிட்டு ஒரே டைமில் பார்த்தீங்க அப்படின்னா சப்போஸ் லேப்டாப் வச்சிருக்கீங்க, மொபைல் வச்சிருக்கீங்க அப்படின்னா பேர் பண்ணிட்டு சேம் டைம்லேயே வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். லாஸ்ட்டாக வந்த இயர்பட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃபீச்சர் வந்து கொடுக்கல, ஹெட்ஃபோனில் மட்டும் தான் கொடுத்தாங்க. இப்போ கொடுத்துருக்கிறது ஒரு நல்ல ஹைலைட்டாக தோணுது. சர்வீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ட்ரெஸ்டான ஃபீச்சருமே வந்து கொடுத்துருக்காங்க. கேமுக்குலாம் கூட கொஞ்சம் இன்டர்லிங்க் பண்ணுற மாதிரிலாம் வந்து கொடுத்துருக்காங்க. பேசிக்காக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்பாட்டிஃபைல வந்துட்டு சாங்ஸ்லாம் கேட்குறீங்க அப்படின்னா அப்படி சிங்கிள் டேப் பண்ணவொடனே சாங் ஓடுற மாதிரி உங்களால் பண்ணிக்க முடியும். பிளேயர்லாம் போயெல்லாம் ஆன் பண்ணோன்னே தேவையில்லை. அண்ட் இன்னும் 2 ஆப்ஷனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பேஷியல் ஆடியோ ஆப்டிமைசேஷன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஃபேஸுக்கு நேராக மொபைலை வச்சுட்டு அப் அண்ட் டவுனும் லெஃப்ட் அண்ட் ரைட்டும் வந்துட்டு நீங்கள் ஃபேஸை வந்து அதுக்கிட்ட காமிச்சிட்டிங்கன்னா போதும், உங்க ஃபேஸை வந்து ரெகக்னைஸ் பண்ணிட்டு இது மூலமா யூஸ் என்ன அப்படின்னா நார்மலா மொபைலை முன்னாடி வச்சுட்டு லைட்டா லெஃப்ட் திரும்புறீங்க அப்படின்னும் போது அதுக்கேற்ற மாதிரி வந்து ஆடியோ அட்ஜஸ்ட் பண்ணும், ரைட் திரும்பினா அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணும். இந்த ஒரு ஹெட்ஃபோனுக்கு இந்த ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சருக்காகவே பார்த்தீங்க அப்படின்னா 2 ஆப் வந்து ஸ்பெஷலாக வந்து கொடுக்குறாங்க. இது இவங்களோட ஆப் கிடையாது. ஒரு சில ஃப்ரீ ஃபீச்சர்ஸ் வந்து இருக்கு, அதை மட்டும் அக்சஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக நைட் டைம்ல தூக்கம் வரல, ரிலாக்ஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த ஒரு ஆப் வந்துட்டு நம்ம கொஞ்சம் தூங்குறது ஹெல்ப் பண்ணும். ஏதாவது ஒர்க் பண்றீங்க அப்படின்னா அது ஆப்டிமைஸா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஒர்க் பண்றதுக்கு கொஞ்சம் சவுண்ட் மியூசிக் மாதிரிலாம் வந்து கொடுக்குறாங்க. அண்ட் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா கேம் மாதிரி வந்து கொடுக்குறாங்க. நார்மலாக வந்து இந்த போக்கிமான் கோலாம் முன்னாடி விளாண்டுருப்போம், அந்த மாதிரியான கேமு நம்ம ஒரு லொக்கேஷனுக்கு போனோம் அப்படின்னா அங்கே கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நமக்கு சவுண்டை வந்து ஆப்டிமைஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக வந்து இந்த சர்வீஸில் வந்து அதை கொண்டு வந்திருக்காங்க. பட் இது 2 இப்போதைக்கு பெரிய லெவலில் யூஸ் இல்லாட்டியும் ஃபியூச்சரில் போக போக இன்னும் நிறைய ஆப்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான ஃபீச்சர்ஸ்லாம் இருந்தது அப்படின்னா இன்னுமே பெட்டராக இருக்கும். கண்ட்ரோல் அப்படின்னு பார்க்கும்போது டச் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 4 ஆப்ஷன் கொடுப்பாங்க. 4 ஆப்ஷனை நீங்கள் லெஃப்ட் ரைட்டு எங்கே வேணால் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். சப்போஸ் லெஃப்ட் சைடு வந்துட்டு நாய்ஸ் கேன்சலேஷன் எனேபிள் பண்ணுறது, டிசேபிள் பண்ணுறது வச்சுக்கிறீங்க அப்படின்னா லெஃப்ட் அது மட்டும் வச்சுக்கலாம். ரைட் சைடு வந்துட்டு ப்ளே பண்ணணும், பாஸ் பண்ணணும், அந்த மாதிரி செட்டிங்ஸ் வைக்கணும்னா வச்சுக்கலாம். இல்லை வால்யூம் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி வைக்கணும் அப்படின்னாலுமே லெஃப்ட் ரைட்டு எதில் வேணாலும் நீங்கள் வால்யூம் கண்ட்ரோலும் சேஞ்ச் பண்ணுற மாதிரி வந்து வச்சுக்க முடியும். எனக்கு டச் கண்ட்ரோலே வேணாம்ப்பா அப்படின்னு நினச்சிங்கன்னா டோட்டலாக ஆஃபும் கூட பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வாய்ஸ் அசிஸ்டன்ட் அப்படின்னு பார்க்கும்போது கூகுளோ இல்லை அலெக்ஸாவோ நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். நார்மலாக கூகுள் எடுத்தோம் அப்படின்னா நார்மலாக ஹே கூகுள் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா ஃபோனில் தான் ஆக்டிவேட் ஆகும், அந்த மாதிரி வச்சுக்கலாம். இல்லை டேரெக்டாக இயர்ஃபோனோடய கனெக்ட் ஆகணும் அப்படின்னாலுமே டேரெக்ட் இயர்ஃபோனோட கனெக்ட் பண்ணீங்கன்னா ஓகே கூகுள் அப்படின்னீங்கன்னா இயர்ஃபோன்லேயே ஆக்டிவேட் ஆகிட்டு இயர்ஃபோன்லேயே நீங்கள் வந்து கேட்டுக்க முடியாது. சொல்கிற ஆன்சர் வந்து டிஸ்பிளேல டிஸ்டர்பன்ஸாக கூகுள் அசிஸ்டன்ட்லாம் எதுவுமே ஓப்பன் ஆகாது. நெக்ஸ்ட் பேட்டரி அப்படின்னு வரும்போது இண்டிகேட் பண்ணுறதுக்கான லைட் வந்து ஃப்ரண்ட்லேயே கொடுத்துருக்காங்க. அண்ட் பேக் சைடில் சார்ஜ் போகிறதுக்கான டைப்-C போர்ட் கொடுத்துருக்காங்க. வெறும் 5 நிமிஷம் மட்டுமே சுத்தமாக சார்ஜ் இல்லைன்ற நேரத்தில் சார்ஜ் போட்டிங்க அப்படின்னா 1 hour வரைக்கும் ப்ளே பேக் டைம் கொடுக்குறாங்க, நீங்கள் சாங்ஸ் கேட்டுக்க முடியும். அதுவே ஃபுல் சார்ஜ் பண்ணிடுறீங்க அப்படின்னும் போது இயர்பட்ஸை கண்டினியூவாக 6 மணி நேரம் வரைக்கும் நீங்கள் வந்து கேட்க முடியும் நாய்ஸ் கேன்சலேஷன் எனேபிள் பண்ணி. அதுவே நாய்ஸ் கேன்சலேஷன் டிசேபிள் பண்ணீங்க அப்படின்னா 8லேருந்து ஒரு 9 மணி நேரம் வரைக்கும் உங்களால் வந்து கேட்டுக்க முடியும். இயர்பட்ஸில் சுத்தமாக சார்ஜ் இல்லை, அகைன் சார்ஜிங் கேஸ் யூஸ் பண்ணி பண்ணுறீங்க அப்படின்னும் போது அது ஒரு 14 மணி நேரம் வந்து பேக்கப் வர மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 20 hours வரைக்கும் கிடைக்கும். இந்த டோட்டலாக 20 மணி நேரம் பேட்டரி லைஃப் அப்படின்றது அதர் பிராண்ட்ஸை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் டிராபேக்காக இருக்கும், கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் உங்களுக்கு சார்ஜிங் கேஸ்லாம் சின்னதாக வெயிட்லெஸ்ஸாக வேணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த சைடு கொஞ்சம் ப்ளஸ் பாயிண்டாக தோணுது. அண்ட் ஃபைனலாக கால் குவாலிட்டி, சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். கால் குவாலிட்டிக்கான ஒரு சின்ன சாம்பிள் கேட்டு பாருங்க. ஹலோ
ஹலோ பாலாஜி. சொல்லுங்க ப்ரோ. இந்த சோனி இயர்பட்ஸ் இதெல்லாம் சவுண்ட் டெஸ்ட்டுக்கு வந்திருக்கேன். வெளில தான் நின்றுட்டு இருக்கேன். வண்டி எல்லாம் போயிட்டு இருக்குது. ஆடியோ கிளாரிட்டி எப்படி கேக்குது? நல்லா தான் கேக்குது. கிளியரா இருக்கா? நாய்ஸ் எதுவும் இல்ல, கிளியரா தான் இருக்கு. கால் குவாலிட்டி எப்படி இருக்குன்றதை கேட்டு பார்த்துருப்பீங்க. நல்ல சவுண்ட் அவுட்புட் கிடைக்குது. அதே மாதிரி என்விரான்மெண்ட்டில் இருக்கக்கூடிய நாய்ஸையும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே ரெடியூஸ் பண்ணி ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு கிளியரான வாய்ஸ் அவுட்புட்டை வந்து கொடுக்குது. நான் யூஸ் பண்ணி பார்த்த வரைக்கும். பட் ஃபைனலாக சவுண்ட் குவாலிட்டி அப்படின்னு வரும்போது சோனி வாங்குறதே சவுண்டுக்கு தானே அப்படின்ற மாதிரி பெஸ்ட் ஒரு சவுண்ட் அவுட்புட் தான் கிடைக்குது. குறிப்பாக ஃப்ரீக்வன்சி செப்பரேஷன் வந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருக்குது. அண்ட் ஸ்பீக்கரோட டிரைவர் அப்படின்னு பார்க்கும்போது 5mm டிரைவர் கொடுத்துருக்காங்க. இன்ஸ்ட்ருமெண்ட் செப்பரேஷனாக இருக்கட்டும், ட்ரிபிள் அண்ட் பேஸாக இருக்கட்டும், வாய்ஸாக இருக்கட்டும், எல்லாமே கிளாரிட்டி ஒரு பெஸ்ட் அவுட்புட் தான் இருக்கு. பெருசா குறை சொல்ற மாதிரி இல்ல. முக்கியமா சொல்ல வேண்டியது ஃபர்ஸ்ட் டைமா சாம்சங் இல்ல சோனி இந்த மாதிரியான இயர்பட்ஸ்லாம் யூஸ் பண்றீங்க அப்படின்னும் போது சவுண்ட் கம்மியா இருக்கிற ஃபீல் தான் இருக்கும். ஆல்ரெடி போட், ரியல்மி இந்த மாதிரி யூஸ் பண்ணிருப்போம். சவுண்ட்லாம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹையா இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம குறைச்சு வச்சு யூஸ் பண்ணுவோம். சப்போஸ் போட் இயர்பட்ஸ்ல எல்லாம் ஒரு 90% வச்சு கேட்டீங்கன்னா எந்த அளவுக்கு சவுண்ட் இருக்குமோ அந்த அளவுக்கு சவுண்ட் அவுட்புட் உங்களுக்கு கிடைக்கும். என்ன வால்யூம் பத்தலையே அப்படின்ற ஃபீல் ஸ்டார்டிங்ல இருக்கும். அப்புறம் போக போக அதுக்கே நம்ம வந்து பழகிடுவோம். அந்த மாதிரி தான் வந்துட்டு ஓவராலா பார்க்கும்போது சோனி தரப்புல இருந்து சவுண்ட், நாய்ஸ் கேன்சலேஷன் எல்லாமே பெஸ்டா இருந்தாலும் இப்போ நியூவா பாத்தீங்கன்னா இந்த டிசைனையுமே இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு வந்தது இந்த இயர்பட்ஸ்க்கு ஒரு ஹைலைட்டான பாயிண்டா தோணுது. அண்ட் ஃபைனலா பிரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 15,000 ரூபாய் பிரைஸ் பண்ணிருக்காங்க. எனக்கு மியூசிக் தான் ப்ரோ உயிர், எப்பயும் சவுண்ட் தான் கேட்டுட்டு இருப்பேன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா மஸ்ட் ட்ரை பண்ணக்கூடிய ஒரு இயர்பட்ஸ் அப்படின்னே சொல்லலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். மறக்காம ப்ராடக்ட்டை செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருமே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம லவுட் டெக் சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க.